ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் தினேஷ்குமார் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு ரிவரை என்ன மாதிரி மேனர்ஸ்லாம் கிராஸ் பண்ண முடியும், அப்படி கிராஸ் பண்ணுறது தேவையான நெசசரி கண்டிஷன் என்ன, ரிவர் கிராசிங் ப்ராப்ளம் ஜென்ரலாக தான் சொல்லுவோம் ஃபிசிக்ஸில். இது வந்து ஜேஇலையும் சரி நீட்லேயும் சரி ஒன் ஆஃப் த இம்பார்ட்டன்ட் டாபிக். இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் கிளியராக. இது வந்து ஒரு ரிவர். ஓகே, ரிவரோட ரெண்டு பேங்க் இது ரிவர் பேங்க். ஓகே, இந்த பக்கம் ஒரு பேங்க் இருக்குது, இந்த பக்கம் ஒரு பேங்க் இருக்குது. இது ரிவர் பேங்க் ஏ, இது ரிவர் பேங்க் பின்னு வச்சுக்கோங்க. இப்போ ரிவர் பேங்க் ஏலேருந்து ஒரு பர்சன் ஸ்விம் பண்ணிட்டு போகணும், ஆப்போசிட் பேங்க்கு போகணும். அவர் ரெண்டு கண்டிஷன்ஸில் ஆப்போசிட் பேங்க்கு போய் சேர முடியும். ஒன்று ஷார்ட்டஸ்ட் பாசிபிள் டைம், ரொம்ப கம்மியான டைமில் அவர் ரிவரை கிராஸ் பண்ணணும். அப்படின்னா என்ன மாதிரி ஆங்கிள் அவர் ஸ்விம் பண்ணியிருந்தா ஈஸியாக ரிவரை கிராஸ் பண்ண முடியும்னு பாருங்கள். இன்னும் இந்த ரிவரோட வித்தை நம்ம ஒரு டீன்னு வச்சுக்கலாம். அந்த கேப் இருக்குல்ல, இந்த ரிவரோட இந்த பேங்க் டு அந்த பேங்க், அந்த வித்தை ஒரு டீன்னு வச்சுக்கலாம் நம்ம. அந்த பர்சன் தண்ணிக்குள்ளே இறங்கின உடனே, தண்ணிக்குள்ளே ஜம்ப் பண்ண உடனே அவர் ஸ்விம் பண்ணுற ஸ்பீடை வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு ஸ்டில் வாட்டர்னு வச்சுக்கலாம். ஸோ இங்கே ஆரம்பித்த இந்த பர்சன் ஆப்போசிட் பேங்க்கு ஷார்ட்டஸ்ட் டைமில் போய் சேரணும்னா அவர் எதிர்க்கரையை நோக்கி ஸ்விம் பண்ண ஆரம்பிக்கணும். தண்ணிக்குள்ளே நுழைஞ்ச உடனே வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு வாட்டர் எப்படி இருக்கணும்னா ஆப்போசிட் பேங்கை நோக்கி இருக்கணும். அவருடைய என்டையர் வெலாசிட்டியுமே எதிர்க்கரையை நோக்கி இருந்தால் தான் சீக்கிரமாக ரிவரை கிராஸ் பண்ணி ஆப்போசிட் பேங்க்கு போய் சேர முடியும் இல்லையா? பட் இது வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு வாட்டர். பட் இன் அடிஷன் டு தட் வாட்டரே மூவ் ஆகிட்டுருக்கு, ரிவரே ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ ரிவரே ஃப்ளோ ஆகிட்டுருக்கு இல்லையா? ரிவர் என்ன வெலாசிட்டியில் ஃப்ளோ ஆகிட்டுருக்குன்னா திஸ் த வெலாசிட்டி ஆஃப் த ரிவர் யூ. ஓகே, இப்போ இந்த ரெண்டு வெலாசிட்டியும் சேர்ந்து ஆடப் ஆகிட்டு, அதாவது வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு வாட்டர், வெலாசிட்டி ஆஃப் த வாட்டர் வித் ரெஸ்பெக்ட் டு த கிரவுண்ட், இது ரெண்டுமே ஆடப் ஆகிட்டு இப்போ இந்த இடத்துல இங்கே ஒரு பர்சன் ரெண்டு பார்க்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, அவருக்கு இந்த பர்சன்ஸ் இப்படி போகிற மாதிரி தெரிய மாட்டார், இப்படி போகிற மாதிரி தெரிய மாட்டார். பிகாஸ் அவருடைய அந்த வெலாசிட்டி ஆஃப் த ஸ்விம்மரோட ரிவரோட வெலாசிட்டியும் ஆடப் ஆகிட்டு ரிசல்ட்னா எப்படி போகிற மாதிரி தெரிவார்னா இப்படி போகிற மாதிரி தெரிவார். ஸோ திஸ் இஸ் வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு த கிரவுண்ட் ஆக்சுவலி. ஸோ அவர் இங்கே போய் சேர மாட்டார், நமக்கு அது தேவையும் இல்லை. நமக்கு தேவை ஷார்ட்டஸ்ட் டைமில் ரிவரை கிராஸ் பண்ணணும். ஸோ அவர் எங்கே போய் சேருவார்னா இங்கே போய் சேருவார், லேண்ட் ஆவார் இங்கே போய்ட்டு. ஸோ பியில் போய் சேர்ந்துருக்க வேண்டிய இந்த பர்சன் பி டாஸில் போய் சேருவார். ஸோ இதுக்கு அவர் எடுத்துக்கிட்ட டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, த டைம் டேக்கன் டு கிராஸ் அ ரிவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் இந்த ரிவரோட வித் என்னது டி, அந்த டீன்ற வித்தை அவருடைய வெலாசிட்டியோட எந்த காம்பனன்ட் கவர் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது? இந்த காம்பனன்ட் தான், கரெக்டா? அப்போ வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு வாட்டர், இதுதான் ரிவரோட வித் டைரக்ஷனில் இருக்கு. ஸோ அந்த வெலாசிட்டியோட காம்பனன்ட் தான் ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ண போகுது ஆக்சுவலி. ஸோ திஸ் இஸ் டைம் டேக்கன் பை த மேன் டு கிராஸ் ரிவர். ஒருவேளை இதில் ஏதோ ஒரு வெலாசிட்டி தெரியலை, இன்னொரு வெலாசிட்டி தான் தெரியும் அப்படின்னா அந்த ஒரு வெலாசிட்டியை வச்சு இன்னொரு வெலாசிட்டி கெட் பண்ண முடியும். சப்போஸ் இந்த ஆங்கிள் தீட்டான்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நம்ம என்ன எழுத முடியும்னா, நமக்கு ஒருவேளை இந்த வெலாசிட்டி டைரெக்டாக தெரியாது, பட் வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு கிரவுண்ட் தான் தெரியும்னு வச்சுக்கோங்க. தென் வி கேன் சே வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு கிரவுண்ட் இதோட ப்ரொஜெக்ஷன். ஓகே, அதாவது இதோட ப்ரொஜெக்ஷன் ஆன் டு திஸ் லைன் இருக்கு இல்லையா, அதான் இது வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு வாட்டர். தட் மீன்ஸ் வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு கிரவுண்ட் cos theta equal to velocity of the man with respect to water. ஸோ இதை நீங்கள் இங்கே ரீப்ளேஸ் பண்ணலாம் முடியும் அஃப்கோர்ஸ். ஸோ அப்போ இந்த டைம் டேக்கன் கேன் ஆல்சோ பி ரிட்டன் அஸ் டி பை velocity of the man with respect to ground into cos theta எழுதிக்க முடியும். ஓகே, is it possible for you to understand this? இது டைம் டேக்கன் டு கிராஸ் த ரிவர், பட் ஆல் திஸ் டைம் ரிவர் அவர் இழுத்துட்டு போயிருந்திருக்கு ஹரிசாண்டலா. எவ்வளோ தூரம் இழுத்துட்டு போயிருந்திருக்கு? ஒருவேளை ரிவர் இழுக்காமல் இருந்திருந்தா அவர் இங்கே போய் சேர்ந்துருப்பார். எஸ், அவர் ஆப்போசிட் பேங்கை நோக்கி தான் ஸ்விம் பண்ணுறாரு, ஸோ இங்கே தான் போய் சேர்ந்துருந்துருப்பார். பட் ரிவர் அவரை எவ்வளோ தூரம் இழுத்துட்டு போயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹரிசாண்டல் டிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, இதுதான் நம்ம ட்ரிஃப்ட்டுன்னு சொல்லுவோம்.
this distance is called as drift. ரிவர் அவர் எவ்வளோ தூரம் இழுத்துட்டு போயிருக்கு அப்படின்றதான் ட்ரிஃப்ட். அதாவது பி டேஸ் இந்த டிஸ்டன்ஸ் தான் ட்ரிஃப்ட்னு சொல்லுவோம். ட்ரிஃப்ட்டை எப்படி கெட் பண்ணுவீங்கன்னா, டோட்டலாக அவர் தண்ணிக்குள்ளே எவ்வளோ டூரேஷன் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு, இவ்வளோ டூரேஷன் ஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. ஆல் திஸ் டூரேஷனும் ரிவர் அவரை யூன்ற ஹரிசாண்டல் வெலாசிட்டி கொடுத்து இழுத்துட்டு போயிருந்திருக்கு. ஸோ இப்போ ஹரிசாண்டலாக அவர் மேக் பண்ண டிஸ்டன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஹரிசாண்டல் காமன் எர்த் வெலாசிட்டி இன்டூ டைம் டேக்கன் டு கிராஸ் ரிவர் என்ன வந்துடும், u இன்டூ டீக்கு பதிலாக டி பை velocity of the man with respect to water போட்டுக்கலாம். இதுதான் drift distance. Okay, is it possible for you to understand this idea so clearly, right? இது shortest time ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்கான கண்டிஷன். இன்னொரு கண்டிஷனும் உண்டு, the same ரிவரை shortest possible path lengthல கவர் பண்ணுறது. the same river once again consider பண்ணுங்க, the same river. இது ரிவர் பேங்க் ஏ, இது ரிவர் பேங்க் பி. இப்போ ஷார்ட்டஸ்ட் பாசிபிள் பாத்தில் ரிவரை கிராஸ் பண்ணோம்னா ஏல ஆரம்பித்து டைரக்டாக பியில் போய் சேர்ந்ததான் ஷார்ட்டஸ்ட் பாசிபிள் பாத் இருக்கும். கரெக்டாக? பட் ரிவர் ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. ரிவர் இந்த பக்கம் இப்படி யூன்ற வெலாசிட்டியில் ஃப்ளோ ஆகிட்டுருக்கு. அப்போ ரிவர் இப்படி ஃப்ளோ ஆகிட்டுருக்குன்னா நம்ம டேரெக்டாக எதிர்க்கிற இன்னைக்கு ஸ்விம் பண்ணுறோன்னா ரிவர் நம்ம கண்டிப்பாக இழுக்க தான் செய்யும். அப்போ இங்கே போய் சேர மாட்டோம், இன்ஸ்டேட் நம்ம இங்கே எங்கேயோ போய் லேண்ட் ஆகும். ஸோ அப்போ நம்ம புத்திசாலித்தனமாக திங்க் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நம்ம எக்ஸாக்டாக ஏல ஆரம்பித்து பியில் போய் லேண்ட் ஆகணும்னா இப்போ ஸ்லைட்டாக சைட் பேஸில் இப்படி ஸ்விம் பண்ண ஆரம்பிக்கணும் நம்ம. திஸ் இஸ் அ வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு த வாட்டர். திஸ் இஸ் அ வெலாசிட்டி ஆஃப் த வாட்டர் இட் செல்ஃப். இது ரெண்டும் ஆடப் ஆகிட்டு வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு கிரவுண்ட் இருக்கு இல்லையா, அது எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் பேங்கை நோக்கி இருக்கணும். ஸோ தட் தரையிலேருந்து ஒருத்தன் பார்க்குறான் அப்படின்னா அவனுக்கு இந்த மேன் இந்த டைரக்ஷனில் மூவ் ஆகிற மாதிரி தெரியுவான். ஸோ தட் எதிர்க்கரையை போய் டேரெக்டாக போய் சேருவான். ஸோ அவன் தண்ணிக்குள்ளே ஷார்ட்டஸ்ட் பாசிபிள் பாத் தான் மேக் பண்ணியிருப்பான். ஷார்ட்டஸ்ட் பாசிபிள் பாத் இந்த மேனரில் ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்கு தேவையான நெசசரி கண்டிஷன் என்னென்னா, தண்ணிக்குள்ளே ஜம்ப் பண்ண உடனே அந்த மேன் சம்வாட் ஒரு சர்டன் ஆங்கிள் தீட்டான்ற ஒரு ஆங்கிள் அந்த நார்மல் லைன், அதாவது உங்களுக்கு ஏ டு பி ஜாயின் பண்ணக்கூடிய லைனுக்கு ஒரு தீட்டான்ற ஒரு ஆங்கிளில் ஸ்விம் பண்ண ஆரம்பிக்கணும் அவர். ஸோ தட் அவருடைய வெலாசிட்டியோட ரிவர் வெலாசிட்டியும் சேர்ந்து அடாப்ட் ஆகிட்டு வெலாசிட்டி த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு கிரவுண்ட் எப்படி இருக்கணும்னா எதிர்க்கரையை நோக்கி இருக்கணும். அப்போ தான் தரையிலேருந்து பார்க்கக்கூடிய ஒரு அப்சர்வருக்கு இந்த பர்சன் டேரெக்டாக நேராக அப்படி போயிட்டு பியில் போய் லேண்ட் ஆகிற மாதிரி தெரியும். ஸோ தட் ஷார்ட்டஸ்ட் பாசிபிள் பாத்தில் ரிவரை கிராஸ் பண்ணதாக அர்த்தம் ஆயிரும். ஸோ இந்த ஆங்கிளை லெட் பி கால் திஸ் ஆங்கிள் இஸ் எ தீட்டா. இப்போது த டைம் டேக்கன் டு கிராஸ் த ரிவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, த ரிவரோட வித் த சேம் வித்து தான் டீன்ற வித்து. ஸோ இந்த டீன்ற வித்தை என்ன வெலாசிட்டியில் நம்ம கவர் பண்ணுறோம், திஸ் இஸ் அ வெலாசிட்டி. ஓகே, ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்கு தேவையான வெலாசிட்டி இதுதான். பிகாஸ் அந்த டைரக்ஷனில் கூட வெலாசிட்டியோட காம்போனன்ட் அதுதான். அப்போ வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு த கிரவுண்ட் இதுதான் ரிவரோட வித் டைரக்ஷனில் இருக்கக்கூடிய வெலாசிட்டி, அதாவது அதோட காம்போனன்ட். ஸோ இந்த வெலாசிட்டி தான் ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்கு உதவ போகுது. அப்போது ஸோ த வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு கிரவுண்ட் வந்துடுவோங்க. ப்ரீவியஸ் கேஸை பாருங்கள், இங்கே என்ன இருக்குன்னு வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு வாட்டர் வந்தது. பட் இங்கே வெலாசிட்டி ஆஃப் த மேன் வித் ரெஸ்பெக்ட் டு கிரவுண்ட் வந்துடும். ஸோ இதுதான் டைம் டேக்கன் பை தட் மேன் டு கிராஸ் ரிவர் இன் ஷார்ட்டஸ்ட் பாசிபிள் பாத். நீங்கள் கேட்கலாம், அப்போ இங்கே ட்ரிஃப்ட் என்னது அப்படின்னு கேட்கலாம். இங்கே ட்ரிஃப்ட் 0 பிகாஸ் அவரை ரிவரை அலாங் த ரிவர் டைரக்ஷன் கொஞ்சம் கூட மூவ் ஆகலை. பிகாஸ் அவருடைய வெலாசிட்டியோட ஒரு பார்ட் இதுதான் அந்த வெலாசிட்டி ஆஃப் த மேன் வச்சுக்கோங்க வித் ரெஸ்பெக்ட் டு ஸ்டில் வாட்டர். அந்த வெலாசிட்டியோட ஒரு காம்பனன்ட் ரிவரோட வெலாசிட்டியை ஓவர் கம் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகிருக்கும் கம்ப்ளீட்டாக. ஸோ தட் ரிவர் அவர் கொஞ்சம் கூட இழுத்துருக்காது, எக்ஸாக்டாக எதிர்க்கரையில் போய் சேர்ந்துருப்பார். ஸோ இங்கே ட்ரிஃப்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ட்ரிஃப்ட் இஸ் ஈக்குவல் டு 0. I hope that you can able to understand this idea so clearly, right?
எனி ஜென்ரல் கேஸ்க்கு இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி எழுத முடியும்னு பார்த்தீங்கன்னா, இதான் ரிவர்னு வச்சுக்கோங்க. ரிவரோட வித்தை நம்ம டீன்னு வச்சுக்கலாம். எனி ஜென்ரல் கேஸ். அகைன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதே சேம் ஃபார்முலாவை நம்ம இப்படி எழுத முடியும். அப்போ velocity of the man with respect to water இருக்கு இல்லையா, அதோட காம்பனண்ட் along this line தான் அது VMG. So that means D by VM by G க்கு பதிலா என்ன போட்டுக்கலாம்னா VM by W cos thetaன்னு போட்டுக்கலாம். ஓகே, remember this. ஸோ அப்போ எனி ஜென்ரல் கேஸ்க்கு இந்த எக்ஸ்பிரஷன்ஸ் எப்படி டெரைவ் பண்ணுறது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இது ரிவர் அப்படின்னா ரிவரோட இந்த பேங்க்ல இருந்து ஆப்போசிட் பேங்க் நம்ம மூவ் ஆகிறோம். This is the velocity of the man with respect to still water. This is the velocity of the river யூன்னு வச்சுக்கோங்க. இது ரெண்டும் ஆடப் ஆகிட்டு ரிசல்டண்டா this is the velocity of the man with respect to ground. ஸோ இந்த டைரக்ஷனில் தான் போயிட்டு அவர் லேண்ட் ஆவார் சம்வேர். ஓகே, இங்கே டைம் டேக்கன் டு கிராஸ் த ரிவர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, டைம் டேக்கன் டு கிராஸ் த ரிவர் என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, இந்த வெலாசிட்டி இருக்கு இல்லையா, இது நம்ம உடச்சு எழுதிக்கலாம். எப்படி உடைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காம்பனண்ட் இந்த ஆங்கிள் தீட்டான்னு வச்சுக்கோங்க. அப்போ இது என்ன வந்துடும்னா, திஸ் இஸ் velocity of the man with respect to water, அதோட cos காம்பனண்ட், இது வந்து sin காம்பனண்ட். ஓகே, இந்த காஸ் காம்பனண்ட் தான் ரிவரோட கிராஸ் பண்ணுற டைரக்ஷனில் இருக்குது. ஸோ அந்த காம்பனண்டோட வெலாசிட்டி தான் ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்கு உதவ போகுது. அப்போ த டைம் டேக்கன் டு கிராஸ் ரிவர் என்ன வந்துடும்னா டி பை velocity of the man with respect to water into cos theta வந்துரும். This is the time taken to cross the river. And drifting a general case என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா, ரிவரோட வெலாசிட்டி u, ரிவரோட வெலாசிட்டியை ஓவர் கம் பண்ணுறதுக்கு அந்த மேனோட வெலாசிட்டியோட காம்பனண்ட் vm by w sin theta. பட் இது சக்ஸஸ்ஃபுல்லி ஓவர் கம் பண்ணலை. ஸோ தட் மீன்ஸ் ரிசல்டண்டாக ரிவர் அவரை இந்த டைரக்ஷனில் எவ்வளோ வெலாசிட்டி கொடுத்து இழுக்குன்னு பார்த்தீங்கன்னா u minus vm by w sin thetaன்ற வெலாசிட்டி கொடுத்து தான் ரிசல்டண்டாக இந்த டைரக்ஷனை இழுக்க போகுது ரிவர் அவரை. ஸோ இந்த வெலாசிட்டியோட நெக்ஸ்ட் டீன்ற டைம் அவர் தண்ணியில் ஸ்பெண்ட் பண்ண போகிறாரு. ஸோ அவர் எவ்வளோ தூரம் ரிவர் இழுத்துட்டு போயிருக்கும்னு பார்த்தீங்கன்னா the drift is equal to this. ஐ ஹோப் தட் இந்த வீடியோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஆல்.